3வது பாடம் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிங்க. நரம்பு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நம்மளுக்கு தொடர்ந்து துண்டியில் வர ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ இந்த மீனை ஃபுல்லாக நாங்கள் கெழுது மீன் தான் சொல்லுவோம். வேற நல்ல ஒரு இன்பமாக இருக்கும். கீழே மீன் தொடர்ந்து ஒரே நரம்பில் ஒரு 50 தூண்டியை கட்டி போட்டிருக்கோம். அந்த 50 தூண்டிலையுமே பரும்பொரு மீன்களாக பிடிக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். இப்போ அந்த அண்ணன் வந்து அந்த கல்லை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த புயலேருந்து ஒரு சின்ன கல் கணக்காக கிடக்கும். அதை வந்து ரொம்ப தூரம் தொலைவிட்டு போயிடுவாங்க. இல்லை லாஞ்சி இழுவு போட்டு கிடக்கு. அந்த இழுவு போட்டுக்கிட்ட கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுவாங்க. போட்டதுக்கப்புறம் அந்த தூண்டியானது வந்து நிலந்தங்கிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் கெட்டி போட்டுருவோம். இப்போ அந்த பாலத்தில் கல் கணக்காக கிடக்கும் பாருங்கள். கல் கணக்காக கட்டி வச்சுருக்காங்க. அந்த கல்லில் வந்து நாங்கள் கட்டி வச்சுருவோம். இப்போ அந்த 50 தூண்டியுமே எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். 50 தூண்டிலுமே கனவா ஏறையை குத்தி போட்டிருக்கோங்க. இப்போ 50 தூண்டியுமே தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இப்போ நரம்பு மட்டும் இலகிக்கிட்டு இருக்கோம். அந்த அண்ணன் வந்து ரொம்ப தூரம் போயால் போய்கிட்டு இருக்காங்க தொலைவு போட்டு. அந்த விசைப்படகிட்ட போயிட்டாங்க. போயால் கல்லை போட்டுருவாங்க. போட்டதுக்கப்புறம் அந்த 50 தூண்டியுமே நிலந்தங்கிரும். இப்போ அதுக்கப்புறம் அடுத்த தூண்டி எடுத்துட்டோம். இதுலேயும் ஒரு 50 தூண்டி இருக்குது. மொத்தம் 2 செட்டாக விளக்கிட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட்டு 50 தூண்டியை போட்டாச்சு. இப்போ இந்த 50 தூண்டியுமே இந்த சைடில் ஒரு வாரமாக போடுவோம். இப்போ இதில் வந்து கனாவை குத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ குத்திக்கிட்டு இருக்க கனவா வந்து ஊசி கனவா தாங்க. ஊசி கனவா, அதுக்கப்புறம் ஸ்குட்டு, அதுக்கப்புறம் ஓட்டு கனவா, பேய் கனவா, இதுகளில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கினா ரொம்ப ரேட்டு கூட வரும். செகண்ட் குவாலிட்டி டேமேஜ் பீஸ் தான் இதில் வாங்கி நம்ம குத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ குத்தி முடிஞ்சாச்சு. இப்போ இந்த அண்ணன் வந்து அங்கிட்டு உள்ள போய் எடுத்து இங்கிட்டு வராங்கங்க. இங்கிட்டு இந்த துண்டி இங்கிட்டாக்களை கொண்டு போய் அழைக்கிடுவோம். இந்த போயாவோட விலை என்ன அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தீங்க போன வீடியோவில் வந்து. இந்த அண்ணனே இந்த வீடியோவில் சொல்லுவாங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். இப்போ அந்த கல்லை வாங்கியாச்சு. இப்போ வாங்கிட்டு அந்த சைடில் தொடுத்து கொண்டு போய் அதில் போட்டுருவாங்க. ஏன்னா இந்த சைடில் போட முடியாது. இதில் தூண்டி 50 தூண்டி போட்டிருக்கோம். திரும்பியும் அதுக்கு மேலே போட்டோம்னா 2 தூண்டியுமே கொழுவி சிக்கல் விழுந்துடும். இப்போ இந்த 50 தூண்டியை தண்ணிக்குள்ளே இழக்கும் போது கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே இழக்க வேண்டியிருக்கும். அந்த அண்ணன் வந்து ஸ்பீடாக தொடுப்பு போட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது வந்து லைட்டாக தொடையில் போட்டுருச்சுனாலும் கையில் போட்டுருச்சுனாலும் சதையை பிச்சு கொண்டு போயிடும் தூண்டி. இப்போ சரியான காற்று, ரொம்ப காற்று அடிக்கிறதுனால விசைப்படகும் வள்ளங்களும் ஒரு 4 நாள் போகாமல் இருந்துச்சுங்க. வள்ளங்கள் தான் 4 நாள் போகலை. விசைப்படகு வந்து இன்றைக்கி போயிருச்சு. அவ்வளோ விசைப்படகுமே இன்றைக்கி வந்து அவங்க வந்து மீனை விற்றுருவாங்க. நைட்டு 8 மணி 8:30க்கு விற்றுருவாங்கங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இலக்கண தூண்டியை இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் கண்டிப்பாக வந்து நெட்டுக்கு மீன் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். இப்போ வந்து ஸ்டார்டிங்லேயே மீன்கள் தெரிய ஆரம்பிச்சிட்டுங்க. தொடர்ந்து 3 மீன்கள் வந்திருக்கு. 4 மீன். இதில் 50 தூண்டியில் ஒரு 25 மீனாக கண்டிப்பாக வந்துடும். 25-30 மீனாக. இந்த மீனோட பேர் வந்து கெழுது மீனுன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் கேட் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நைட்டு ஃபிஷிங் ஏற்பாடில் கேரளா சைடில் உள்ளவங்க நிறைய பேர் இந்த மீனை வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போய் அவங்க ஊரில் வந்து வஞ்சர மீனுன்னு சொல்லி இந்த மீனை வெட்டிடுவாங்க. வெட்டி பேக் பண்ணிடுவாங்க. பேக் பண்ணி கறியாக மட்டும் கொடுப்பாங்க. வஞ்சர மீன் டேஸ்ட் இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து சீலா மீனுன்னு சொல்லுவோம். சில ஊரில் வந்து வஞ்சரம் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இந்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சர மீன் 1 கிலோ 800 900 ரூபாய்க்கு மேலே போகும். இந்த மீன் வந்து ரொம்ப சீப்பான விலைக்கு தான் போகும். ஒரு வட்டா 2000 ரூபா 1500 இந்த ரேஞ்சுக்கு தான் போகும். சில டைங்களில் விலை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வட்டா 2500 ரூபா போகும். இந்த மீனோட வட்டா. இந்த மீனை வந்து நம்ம ஊரில் வந்து தூண்டிக்கு தான் வாங்கிட்டு போவாங்க. தூண்டிக்கு வாங்கிட்டு போய் பண்டாரி மீன் பிடிக்கிறக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மீனை வந்து 2 பெரிய மீனாக இருந்துச்சுன்னா ஒரு 3 துண்டாக போடுவாங்க. சின்ன மீனாக இருந்துச்சுன்னா ஒரு 2 துண்டாக போட்டு பெரிய துண்டாக போட்டு கடலில் இறக்கிடுவாங்க. 30 கிலோ 15 கிலோ 20 கிலோ பண்டாரியெல்லாம் பிடிக்கும் இந்த மீனுக்கு வந்து. இப்போ இந்த 50 தூண்டியில் ஒரு 25 மீனாக நம்மளுக்கு கண்டிப்பாக விழுந்திருக்கும். அவ்வளோவுமே சின்ன மீனாக விழுந்துருச்சிங்க. அடுத்த தூண்டியில் கொஞ்சம் பெருசாக நம்ம எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அது வந்து அங்கிட்டு கொஞ்சம் விலங்க தூக்கி போட்டிருக்கோம். இது வந்து நம்ம கரைக்குள்ளேயே போட்டதுனால கொஞ்சம் சின்ன மீனாக விழுந்திருக்கும். இதாங்க ஒன்று பெரிய மீனாக கிடக்கு. இந்த மீனை பிடிக்கும் போதுமே வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே பிடிக்கணும். ஏன்னா 3 பக்கமும் முள் இருக்குது. அந்த முள்ளை லாக் பண்ணி தான் அந்த அண்ணன் வந்து பிடிச்சிருக்காங்க. முள் வந்து கையில் குத்திருச்சுன்னா வெளியே உருவ முடியாது முள்ளை வந்து. ஏன்னா ரொம்ப கணக்காக இருக்கும் இந்த முள்ளோட பல் வந்து. கண்டிப்பாக செப்டிக் ஊசி போட்டே ஆகணும். போடலை அப்படின்னா சலம் வச்சுருங்க. அதே மாதிரி கடுப்பு தாங்க முடியாது. இந்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு நேரமாக இந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அந்த 800 ரூபா மீனுக்கு
இது எவ்வளோ பரவாயில்லைங்க, இதுவும் அதே டேஸ்ட் தான். நம்ம ஊரில் இந்த மீனை விற்றோம்னா கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும். சீலா மீன் வஞ்சரம் சொல்லி இந்த மீனை நம்ம ஊரில் விற்க முடியாது. கேரளா ஊர்களில் விற்று போடுறாங்கங்க எப்படியோ. இப்போ மொதல் பாடு பிடிச்ச மீன் இவ்வளோ தாங்க கிடக்கு. அடுத்த பாடு தான் நம்ம எதிர்பார்க்கணும். நல்லா பரும்பரு மீனாக வந்துச்சுன்னா இந்த வட்டை அரை வட்டாக வந்துடும். இப்போ எல்லாமே பொடி மீனாக வந்ததுனால இந்த வட்டை கொஞ்சோண்டு தான் தெரியுது. இப்போ அந்த பிடிச்சதுக்கப்புறம் இந்த தூண்டிலில் வந்து இறைகளை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய இறைகளை ஃபுல்லாக தட்டி போட்டுருவாங்க கடலில். இப்போ அந்த தூண்டில் உள்ள மீனை புள்ளத்தையும் எடுத்துட்டோம், இறையும் குத்தியாச்சு. இப்போ இந்த விசைப்படகு கரையை வந்துருச்சு. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் தான் இந்த தூண்டியை போய் கடலில் கொண்டு போய் போடணும். போட்டுட்டு அந்த தூண்டியை போய் பிடிப்போம். அதில் எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த போயா வந்து எவ்வளோ ரேட்டு வருது, அந்த சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்போ நம்ம அண்ணன்ட்டே கேட்டுடலாம். ஏன்னா அந்த போயா எவ்வளோனா வருது? 5000 ரூபா வரும். 5000 ரூபா வருதாங்க. செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? 3-4 நாள் ஆகும். இப்போ விசைப்படகு போயிட்டு இப்போ இந்த பிடிச்ச தூண்டியை ரெண்டாவதும் அதே இடத்துல கொண்டு போய் போட்டு வந்துட வேண்டியதான். போட்டுட்டு இப்போ அதுக்கப்புறம் அங்கிட்டு உள்ள பாடை போய் பிடிக்க வேண்டியதாங்க. போன தடவை நெட்டுக்கு மீன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அதே மாதிரிக்கு இதுக்கு எதிர்பார்த்து ரெண்டாவது தூண்டியை ஒரு ஆர்வத்தோடு வாங்கிக்கிட்டு இருக்கோம். போன தடவை வந்து பொடி மீன்களாக வந்துருச்சுங்க. நீளத்துக்கு மீன் வந்தாலுமே ரொம்ப சின்ன சைஸுகளாக வந்துருச்சு. பரும்பரு மீன்களாக நம்மளுக்கு கிடைக்கல. அன்றைக்கி நேற்று போன வீடியோவில் வந்து கொஞ்சம் பரும்பரு மீனாக வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பொடி மீன்களாக தான் வருது. பருமீன் இறங்கலை போலங்க. இந்த இடத்துல கொஞ்சம் பருமீன்கள் மொதல் பாடில் வந்த மீன் சைஸோட ரெண்டாவது பாடில் வர்ற மீன் சைஸ் வந்து கொஞ்சம் பருசாக இருக்குது. அதுவுமே கண்டினியூஸாக மீன் வந்துகிட்டே தான் இருக்குது. எப்படி வருதுன்னு பாருங்கள். மீன் 50 துண்டிலையுமே ஒரு சில துண்டிகளில் தான் மீன் மாட்டாமல் வந்திருக்கு. மிச்ச துண்டியில் ஃபுல்லாமே மீனாக தாங்க வருது. இறையும் எங்களுக்கு தூண்டிலோட இறையிலும் காலியாகிடுச்சு. இப்போ தூண்டில் இறை எடுக்கிறதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப்னாலே பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம இன்வெஸ்ட்மெண்ட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாடுமே நம்மளுக்கு நல்ல மீனுங்க. மொதல் பாடு கொஞ்சம் பொடி மீனாக வந்துச்சு. ரெண்டாவது பாடு கொஞ்சம் பரவாயில்லாத சைஸில் மீன் வந்துருக்குங்க. மூணாவது பாடு இதோட கொஞ்சம் பருசாக வந்துச்சுன்னா கரை நிறைய வறுமீனாக வர தான் நம்மளுக்கு வந்து வட்டை வந்து சீக்கிரமாக நினைச்சிக்கிட்டே இருக்கும். புதுசாக வந்துச்சுன்னா வட்டை சீக்கிரமாக நிறைய இருக்கும். இப்போ புதுக்கடைக்குலேருந்து வந்து இங்கே பிஷார் பொருட்கள் உள்ளே வந்திருக்கோம். இப்போ வந்து 2 பாடு வச்சுருக்கோம். 2 பாடுலேயும் மீன் ரொம்ப பரவாயில்லாமல் வந்திருக்கு. இப்போ 3ஆவது பாடு இலக்கிருக்கோம். அந்த 3ஆவது பாடு பிடிக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ மீன் வருதுன்னு இனிமேல் தான் தெரியும். ஆனால் இப்போ வந்து பாடு பரவாயில்ல. ஆனால் அங்கேருந்து வேஸ்ட் அவ்வளோ நேரம் காலையிலேருந்து இப்போ 10 மணி வரைக்கும் உட்காந்துருந்தேன். 3 மணி வரைக்கும் வந்து ஒன்றுமே பிடிக்கலை. இப்போ இங்கே வந்து 2 பாடு வச்சுருக்கேன். 2 பாடில் ஒரு 3/4 வட்டம் மீன் வந்திருக்கு எனக்கு. இன்னும் அடுத்தாப்புல ஒரு பாடு இலக்கி போட்டிருக்கேன். இன்னும் அது பிடிச்சா தான் இன்னும் அதில் மீன் எவ்வளோ வருதுன்னு தெரியும். இப்போ இது ஆரம்பிச்சுன்னா நாங்கள் பிடிக்க முடியாது. பிடிச்சிட்டோம்னா அந்த இலையில வந்து ப்ரொப்பலரில் வந்து இந்த நரம்பு வந்து உள்ள சுற்றிட்டுனா எங்களுக்கு வந்து அந்த தூண்டி மொத்தமாக லாஸ் ஆகிருங்க. இது செட்டப் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி தொகை வரும். 50 தூண்டி அந்த நரம்பு எல்லாத்துக்குமே அது ஒரு தனி தொகை வந்துடுங்க. சரி, இது லாஞ்சி போனதுக்கப்புறம்
அதில் எவ்வளோ மீன் பிடிக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ 3வது பாடை வந்து பிடிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நரம்பு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. போனதை 2 தடவையும் நல்லா மீன் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இதுலேயும் அதே மாதிரி ஒரு நம்பிக்கையோடு தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பொழுது அடைஞ்சதுலையுமே கொஞ்சம் நல்லா இந்த மீன்கள்லாம் வந்து இருட்டில் தான் நல்லா பிடிக்குங்க. இப்போ வந்து லாஞ்சில் உள்ள கலசல் மீன் வாடை வந்துட்டா மீன்கள்லாம் நம்மளுக்கு தொடர்ந்து துண்டியில் வர ஆரம்பிச்சிட்டுங்க. இப்போ இந்த மீனை ஃபுல்லாக நாங்கள் கெழுது மீன் தாங்க சொல்லுவோம். வேற லெவலில் ஒரு இன்பமாக இருக்கும். சீலா மீன் வஞ்சர மீன் சொல்லி கேள்வி விட்டுருப்பீங்க. அந்த மீன் மாதிரியே தாங்க இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக கேரளாக்காரங்க வாங்கிட்டு போய் அவங்க வஞ்சிரம் சீலா மீனுன்னு சொல்லிட்டு அவங்க வெட்டிடுவாங்க. இது வந்து அடையாளமே தெரியாத அளவுக்கு வெட்டி பீஸ் போட்டு அவங்க விற்றுருவாங்க. போட்டிருந்தோம். பாதி தூண்டி கொஞ்சம் கடலில் போயிட்டுங்க. 20 தூண்டி தண்ணிக்குள்ளே போயிட்டு கல் வந்து அத்திரிச்சிங்க. ஏதோ ஒன்று குழுவி அத்து போயிட்டு இப்போ எங்களுக்கு வந்து 20 தூண்டி நட்டங்க. அந்த இவ்வளோ தான் மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. அந்த 20 தூண்டி வந்துருச்சுன்னா அந்த வட்டா கொஞ்சம் அரை வட்டாவா ஆயிருக்கும் போலங்க. 20 தூண்டி போயிட்டு கடல்ல வேற லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன் வந்து. இந்த மீனை யாராவது வாங்கிட்டு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டாக சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாழ்க்கையில் ஒரு நேரமாக இந்த மீனை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். சீலா மீன் தான். சீலா மீன் இது ஒரே கறி தான். அடுத்து 4வது பாடு அதில் கொஞ்சம் இறங்கிடுவாங்க. இறங்கி முடிச்சதுக்கப்புறம் 4வது பாடு போவாங்க. அதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பொறுத்து எடுக்க முடிச்சிக்கிறேன். சரிங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக வீடியோ போடுங்கன்னா
எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த மாதிரி போடலாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தான் ஓனர், நம்ம லேபர். நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக போட்டுகிட்டே இருக்கேன். நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.